ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்தாந்துருக்கோம் அப்படின்னாக்கா சுராஜில் 855 FE. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 2008 மாடலு, 2009 ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஆயில் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது. புக்கெல்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஐடியா இருக்கிறவங்க கஸ்டமர் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. உங்கள்கிட்ட எதுவும் பழைய வண்டி இருக்குது அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனல் நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.